தனியா லாகின் பண்ணி ட்ரை பண்ணுங்க. நான் ஸ்கிரீன்ஷாட் பண்ணட்டுமா? நீங்க ஷேர் பண்ணலாம். போஸ்ட் 10.14 மாதாஜி. ஒரு 2 minutes. மல்லிகா மாதாஜி. ஓகே, எனக்கு இன்னும் கோஹோஸ்ட் ஆகல, இருங்க வரேன். மல்லிகா மாதாஜிங்களா? மாதாஜி மறுபடியும் ஹோஸ்ட் ஆக்கிட்டீங்க என்ன? பரவாயில்ல, என்ன போஸ்ட் ஆக்குங்க. இல்லன்னா தேவையில்லை, நீங்க ஷேர் பண்ணுங்க. நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, உங்களை கோஹோஸ்ட் பண்ணிடுறேன். சேஃப் ரைட். ஹரே கிருஷ்ணா. ஓகே, பகவதி வாசுதேவாய ஓம் தத்சத். ஓகே, இங்க விட்டோம்ல. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஜெய ஜெய ஸ்ரீ चैतन्य जय नित्यानंदा. जय जय श्री चैतन्य जय नित्यानंदा. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. जय जय श्री चैतन्य जय नित्यानंदा. जय जय श्री चैतन्य जय नित्यानंदा. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. हरे कृष्णा. என்ன படிச்சிட்டு இருந்தோம் இது வரைக்கும்? நம்ம 10th சாப்டர்ல 14வது வெர்ஸ். நம்பர் கேட்கல, என்ன படிச்சிட்டு இருந்தோம் வெர்ஸ்? அதாவது சர்வபாம பட்டாச்சாரியாரை மீட் பண்ணி அவர் கேள்வி கேட்கிறாரு மத்தாஜி. அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் சாப்பாடெல்லாம் கொடுக்குறாரு. அப்புறம் வந்து சாப்பாடு என்ன மத்தாஜி? யாருக்கு யார் சாப்பாடு கொடுக்குறாங்க? பகவானுக்கு தான். பகவானுக்கு चैतन्य. ओके, हरे कृष्णा. वेरी नाइस. श्री कृष्ण चैतन्य. राजा कहे तारे तुम्ही यात्रा कहे तीले पाया पादी आज्ञाकारी के नाराकिले. राजा कहे तारे तुम्ही यादे काने तीले पाया पाली यत्ना करी के नाराकिले. மொழிபெயர்ப்பு. இதை கேட்டதும் மன்னர், ஏன் அவரை வெளியேற அனுமதித்தீர்கள்? ஏன் ஒரு தாமரை பாதங்களில் விழுந்து அவரை இங்கே வைத்திருக்கவில்லை என்று பதிலளித்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கல. 13 முடிச்சிட்டோம் மாதாஜி. முடிச்சாச்சு 13 முடிச்சுட்டு 14 முடிச்சாச்சு. 13 அது முடிச்சிட்டோம். கரெக்ட் தான். 14 படிச்சது கரெக்ட். 14 தான் படிக்கணும். தானே படிச்சீங்க? ஆமாங்க மாதாஜி, அதுதான் படிச்சேன். 14 தான் படிச்சேன் மாதாஜி, அதுதான் படிக்க. ஹரே கிருஷ்ணா. 13 படிக்கணும் இன்னைக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவருக்கு வந்து இந்த நித்திய முக்தர் பூர்ணமானவர் அதெல்லாம் படிக்கல. ஹரே கிருஷ்ணா. ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், ஒரு தடவை சொல்லிட்டு விடுங்க. ஒரு 5 தடவை அதே பேசிட்டு இருக்கோம் நம்ம. நோ ப்ராப்ளம். ஒரு வருஷம் முன்னாடி இருந்தா அப்சல்யூட்லி நோ ப்ராப்ளம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ என்னன்னா, இப்போ இவர் ராஜா வந்து என்ன சொல்றாரு? அவர் சொல்றாரு பேசிக்கலி சைத்தன்யா வந்து எங்க வேணா கிளம்புவாரு, அவருக்கு பிரச்சனை இல்லை. அவர் வந்து என்ன சொல்றாரு, எப்படியாவது கால விழுந்தாவது அவர் இங்க நிறுத்த வைக்கிறதானே, எதுக்கு விட்டுற அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு. தேங்க்ஸ் அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? நெக்ஸ்ட் வர்ஸ். இப்போ நம்ம 14 படிச்சோம். 13 படிச்சோமா இல்லையா? எஸ் நோ படிச்சோம். எஸ். ஓகே, 15. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. भट्टाचार्य काहे तेनो स्वयं ईश्वर स्वतंत्रा साक्षात श्री कृष्ण तेनो नीहे परतंत्रा. हरे कृष्ण. भट्टाचार्य काहे देखो स्वयं ईश्वर स्वतंत्रा साक्षात श्री कृष्ण देखो नागे परतंत्रा. சர்வபாமா பட்டாச்சாரியார் பதிலளித்தார், ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு சாசாத் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள். அவர் முற்றிலும் சுதந்திரமானவர். அவர் சாசாத் பகவான் கிருஷ்ணரே என்பதால் யாரையும் சார்ந்தவர் அல்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
பட்டாச்சாரியா சொன்னாரு ஸ்ரீகிருஷ்ண சைதன்யா வந்து ரொம்ப இண்டிபெண்ட். அவர் என்ன தோன்றதோ அவர் தான் பண்ணுவாரு. ஏன்னா அவர் கிருஷ்ணர், ரைட்? நம்ம சொல்லியோ நம்ம செஞ்சோ நம்ம கன்வின்ஸ் பண்ண முடியாது. சி, பக்தினால பிரேமைனால கன்வின்ஸ் பண்ண முடியும், இல்ல. பட் அவர் வந்து இப்போ வந்து லீடர்ஸ் மினிஸ்டர்ஸ் எல்லாம் ஐட்னரி ரிலீஸ் பண்றாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் அவர் ரிலீஸ் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. तथापि राखिते तान्रे बहुयन्त कैलुम् ईश्वरेण स्वतन्त्रा इच्छा राहिते नारित्लुम्. तदते तथापि राखी देतारे बहुजत्न कैलु ஈஸ்வரோ ஸ்வதந்தரிச்சா ராகிதே நாரிலு. இருந்தும் என்னால் முடிந்த அளவு அவரை இங்கேயே தங்க வைக்க கடினமாக முயன்றேன். ஆனால் அவர் முற்றிலும் சுதந்திரமான பரமபுருஷ பகவான் என்பதால் என்னால் வெற்றியடைய முடியவில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் என்ன சொல்றாரு, நான் பிரயத்தனம் செஞ்சேன், ஆனாலும் அவர் கிருஷ்ணர், அதனால ஒண்ணும் பண்ண முடியல, சாரி அப்படின்னு சொல்லிட்டாரு. राजा कहे बट तुम्ही विघ्न सर्वमणि तुम्ही तारे कृष्ण कहा ताते सत्यमणि. राजा कागे पट्ट तुम्ही विंज शिरोमानी तुम्ही तारे कृष्ण काக தாத்தே சத்தியமானி. மன்னர் கூறினார், பட்டாச்சாரியரே, நீங்கள் அனுபவமிக்க பண்டிதர்களின் சிரோமணி. எனவே நீங்கள் சைத்தன்ய மகாபிரபுவை பகவான் கிருஷ்ணர் என்று உரைக்கும் போது நானும் அதனை உண்மையென ஏற்கிறேன். பொருளுரை: இதுவே ஆன்மீக விஞ்ஞானத்தில் முன்னேறுவதற்கான வழியாகும். உண்மையான ஆன்மீக குருவான ஆச்சாரியரின் வார்த்தைகளை ஏற்க வேண்டியது அவசியம். அஃது ஆன்மீக முன்னேற்றத்திற்கான பாதையை தெளிவுபடுத்தும். இதுவே வெற்றியின் ரகசியமாகும். இருப்பினும் வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர் முறையான ஆன்மீக குருவாக இருக்க வேண்டும். அவர் தம்முடைய பூர்வீக ஆச்சாரியர்களின் உபதேசங்களிலிருந்து சற்றும் பிறழாமல் அவற்றை உறுதியுடன் பின்பற்றக்கூடிய களங்கமற்ற பக்தராக இருக்க வேண்டியது அவசியம். ஆன்மீக குரு கூறுபவை அனைத்தும் சீடனால் ஏற்கப்பட வேண்டும். அதன் பின்னரே வெற்றி நிச்சயம். இதுவே வேத வழிமுறை ஆகும். சார்வபௌம பட்டாச்சாரியர் பிராமணரும் தன்னை உணர்ந்த ஆத்மாவும் ஆவார். பிரதா வருத்ரோ சத்திரியராக இருந்தார். சத்திரிய மன்னர்கள் கற்றறிந்த பிராமணர்கள் மற்றும் சாதுக்களின் கட்டளைகளை மிகவும் நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள்வது வழக்கம். அதனை ஏற்று அவர்கள் தங்களது நாட்டினை ஆண்டு வந்தனர். அதுபோலவே வைசியர்கள் மன்னரின் கட்டளைகளை பின்பற்றுவதும் சூத்திரர்கள் இந்த 3 உயர் ஜாதியினருக்கு சேவை செய்வதும் வழக்கமாகும். இவ்விதமாக பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என அனைவரும் ஒத்துழைப்பதுடன் தத்தமது கடமைகளை நிறைவேற்றி வாழ்வது வழக்கம். இதன் விளைவாக சமுதாயம் அமைதியாக இருந்தது. மக்கள் தங்களது கடமைகளை கிருஷ்ண உணர்வுடன் செயல்படுத்த முடிந்தது. இவ்வாறாக அவர்கள் இந்த வாழ்வில் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து மறுவாழ்வில் முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பி செல்லவும் முடிந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ பேசிக்கலி என்ன சொல்றாங்க, வாட் இஸ் த பர்பஸ் ஆஃப் வர்ணாசிரமம் அப்படின்றத அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. வர்ணாசிரமம்ன்றது வந்து மெயினா வந்து இது வந்து ஒரு காஸ்ட் பேசிஸ் இல்லை. இது வந்து என்னன்னா ஒரு நம்ம சொல்லிருப்போம்ல, சதுர்வர்ணம் மயா தேவிய குண கர்ம விபாகஷ தஸ்ய கர்த்தாரம் அபிமா நித்திய கர்த்தாரம் அப்பிய. சோ பேசிக்கலி என்னன்னா அந்த 4 எதுக்கோசரம் இருக்குன்னா குணகர்மா, நம்மளோட குணங்களும் நம்ம செய்யும் செயல்களையும் பற்றி இருக்கு. இப்போ இந்த நம்ம கிளாஸே எடுத்துக்கோங்க, வெளியில எங்கேயுமே போவேன்னா, இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நம்ம சொல்றோம். இப்போ ஒருத்தங்க ஸ்டூடெண்ட் சிஷ்யான்றதை விட்டோம்னா, ஸ்டூடெண்ட்ஸ் உண்டி இருக்கிற கம்யூனிட்டி வச்சுக்கோங்க. இப்ப நானே இல்ல வச்சுக்கோங்க, இதுல ஒருத்தங்க வந்து இன்னொரு ஸ்டூடெண்டோட சண்டை போட்டாங்க வச்சுக்கோங்க, அவங்க இன்னொருத்தங்க வந்து பார்த்துட்டு கம்மனியே அட்வைஸ் பண்ணுவாங்க. அப்புறமா போயிட்டு, இல்லைங்க நீங்க பண்றது தப்பு அப்படின்னு அட்வைஸ் பண்ணிட்டு பொறுமையா இருக்கிறவங்க வந்து பிராமணர்கள் மாதிரி. இன்னொருத்தங்க வந்து திட்டாங்க வச்சுக்கோங்களேன், யாரையாவது, நம்மள சொல்லல, அப்ப கூட என்னன்னா ஒரு டிவோட்டியை திட்டாங்களே, நேருக்கு நேரே நீங்க என்னங்க பண்றீங்க, நீங்க பண்றது தப்புன்னு நேருக்கு நேரே அவங்க எடுப்பாங்க. சத்ரியான்னு அர்த்தம். வைஷ்யானா ஜென்ரலா வந்து ஒரு கம்பேஷன் எல்லாத்துக்குமே இருக்கும், மனுஷனுக்குன்னு இல்ல, ஈவன் மிருகங்களுக்கு எல்லாமே, ஐயோ பாவம் அப்படின்னு. சூத்ரா என்ன தெரியுமா, எனக்கு சொன்ன செயலை நான் செய்யறேன், யார் வேணா திட்டட்டும், யார் வேணா சண்டை போட்டோம், எனக்கு சம்மந்தமே இல்லை, நீங்க சொன்னீங்களா நான் கேட்கறேன், இல்லைன்னா எப்படி வேணா போட்டோம் அப்படின்னு. இப்போ இது வந்து கரெக்டா தப்பான்றதை பத்தி நான் பேசல. இது வந்து நான் டீச்சர் ஸ்டூடெண்ட் ரிலேஷன்ஷிப் கூட சொல்லல, வெறும் ஒரே கம்யூனிட்டி, ரைட்? அவங்களுக்கு அவங்களே அடிச்சுக்கிட்டு அவங்களே பிரச்சனை பண்ணிக்கிட்டு
ரொம்ப மெச்சூர்ட் திங்கிங் இல்லாம இருக்கிறவங்க சூதாரா கேட்டகரி. இப்ப நம்ம கிளாஸ்லயே எடுத்தீங்க வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் குவாலிட்டி வச்சு நம்மளே டிவைட் பண்ணிக்கலாம். ஓகே, நான் இந்த குவாலிட்டி, நான் இந்த குவாலிட்டி அப்படின்னு. சோ எதுக்கு சொல்றேன்னா, இதே மாதிரிதான் ஒரு ஊரையும் உலகத்தையும் டிவைட் பண்ணாங்க. அதை வச்சு டிவைட் பண்ணி வந்தவங்க தான் இன்டெலிஜென்ட் கிளாஸ். சாஸ்திரங்களை வழிபட்டு சாஸ்திரங்களை எக்ஸ்பிளைன் பண்ற டேலண்ட் இருக்கிறவங்க. இன்னொரு கேட்டகரி என்ன அப்படின்னா சூத்ரா கேட்டகரி, ரைட்? எக்ஸ்ட்ரீம். நீங்க சொல்றதை நான் கேட்பாங்க, வெரி ஒபீடியன்ட். ஆனா அதுக்கு மேல அவங்களால திங்க் பண்ண முடியாது, அதுக்கு மேல அவங்க செய்யவும் செய்ய மாட்டாங்க. இதுக்கு கீழேயும் இந்த கேட்டகரி இருக்காங்க. இப்போ நம்ம கலியுகத்துல எல்லாருமே சூத்ராதான், ரைட்? அதான் நம்ம பார்த்துப்போம். பிராயனல் பாய்ஷ சப்தே கலு அஸ்மின் யுகே ஜனாஹ மண்ட சுமண்ட மதையோ மண்ட பாக்யாவு பாத்துதாக அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சூத்ரா கேட்டகரி. அப்ப என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு சொன்னா, சூத்ராவா இருக்கிறத விட இப்போ நிறைய இருக்காங்க, மிலேச்சா அதெல்லாம் வந்துருக்கு. சோ இது வந்து அல்டிமேட் டியூட்டி நம்ம பார்த்துருக்கோம். வாசுதேவே பகவதி பக்தி யோக பிரயோஜன ஜனசியாசு வைராகியம் ஞானம் ஜெய தாயத்துக்கம். வாசுதேவே பகவான் அப்படின்னு தெரியற அந்த ஞானம் வரணும். அது வந்தாதான் இந்த நாளுக்கும் லாபம் இருக்கு. இல்லைன்னா தர்ம ஸ்வனுஷ்டிஷ பும்ஷா விஸ்வக்ஷேனோ கதாஸ்வ நோட்பாதேயதி ரதம் ஸ்ரம ஏவை கேவலம். இல்லைன்னா என்ன ஆகணும், சமய ஏவை கேவலம், வேஸ்ட். நான் பிராமணா, நான் சத்ரியா, நான் வைஷா. இப்ப வந்து இதை வந்து நம்ம பர்ஃபெக்டா ரிலேட் பண்ணலாம். இப்போ ஒரு அம்மா வீட்டுல இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க. அம்மா பப்பு பாரு சிகரெட்டு தண்ணி குடிச்சிட்டு இருந்தா அவங்க கடமையை செய்யறாங்களா? இல்ல. ஏன்? அவங்கதான் பெத்து போட்டாங்களே. குழந்தைங்க தானா வளர போகுது, ஆண்டவன் பார்த்துப்பான். அவங்க பாட்டுக்கு அவங்க வழியில பாருங்க. அப்போ அது கரெக்ட் தானே? இல்ல மாதாஜி, நம்மளுடைய இல்ல கடமை. மாதாஜி, அது மட்டும் தர்மம் எனக்கு தர்மம் இல்ல மாதாஜி. எக்ஸலென்ட். தர்மப்படி அது தப்பு. அதே மாதிரி என்னன்னா இதேதான் இந்த நாளுமே. நான் வந்து இப்ப வந்து நான் அம்மாவா நான் இருக்கேன், நான் சொத்து சம்பாரிச்சு போடுறேன், சரி. ஒரு ஃபர்ஸ்ட் கேட்டகரி விட்டுலாம். ரெண்டாவது கேட்டகரி அம்மாவா இருக்காங்க, நான் உனக்கு காரு பங்களா 4 வேலைக்காரங்க ஏசி ரூம் எல்லாமே செட் பண்றேன், நான் வந்து உன்னை வந்து வீட்டுல விட்டுடுறேன் வேலைக்காரங்களோட, நான் போய் நிறைய சம்பாதிக்கிறேன் ஃபாரின்ல, உனக்கு நான் பைசா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேருமே குழந்தைங்களுக்கு இங்க விட்டுட்டு நல்லா பாத்துக்கிறாங்க. ஜூம்ல ஹலோ ஹலோன்னு சொல்லுவாங்க, வேற ஊர்ல போய் வேலை செய்யறாங்க. அது ஓகே? இல்ல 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 மாதாஜி, மாதாஜி, ஏன்? அதுவும் தர்மம் இல்ல மாதாஜி. தர்மம் இல்ல. எதுக்கு? அவங்க கடமையை செய்யல. இல்ல மாதாஜி. எக்ஸாக்ட்லி. சோ நீங்க சொல்றீங்க இல்லையா, இப்ப வந்து அவங்க பண்ற இன்டென்ஷன் என்னமோ பசங்களுக்கு கோசம் தான், அவங்க சம்பாதிக்கிறது என்னமோ பசங்களுக்கு கோசம் தான். ஆனாலும் ப்ராப்ளம் என்னன்னா அவங்க கடமையா நின்று செய்யணும் அப்படின்னு. சோ கால் பிராமணா சத்ரியா வைஷா சூத்ரா, நான் என்னோட லெவல்ல தான் பண்றேன். நான் பிராமணான்ற ஸ்தானத்தை எடுத்துட்டு டெய்லி சௌச்சம் உள்ளேயும் வெளியிலயும் பாத்துக்கிறேன். சத்ரியா வந்து இல்ல எனக்கு வந்து சுத்தி இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைனா நான் பாக்குறேன், நான் வந்து ஒரு ராஜாவா இருப்பேன். வைஷ்யக்கள் இங்க இருக்கிற பசுமாடு எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், எல்லாம் ஓகே. ஆனா டைரக்டா நான் வந்து பண்ண வேண்டியது ஆண்டவனை. சோ அந்த குழந்தைங்களை வந்து ஆண்டவனுக்கு ரீப்ளேஸ் பண்ணிடுங்க. எப்படி நீங்க குழந்தைங்களை பாத்துக்காம இருக்கிறது அதர்மம் சொல்றீங்களோ, அப்ப நம்ம ஸ்வதர்மம் சனாதன தர்மம் 2 இருக்கு. ஸ்வதர்மமா மத்த செயல்கள் செய்யறோம், அதாவது ஜாப் போற மாதிரி பிராமணர் சத்ரியா வைஷ்ய சூத்ரா. ஆனா நம்ம சனாதன தர்மாவா மெயின் டியூட்டி குழந்தைய பாத்துக்கிறது மாதிரி மெயின் டியூட்டி கிருஷ்ணரை கவனிக்கணும். இல்லைன்னா ஸ்ரம ஏவை கேவலம். அவங்களும் சிரமம் தான் படுறாங்க, வேலை செய்யறாங்க, எல்லாமே பண்றாங்க. ஆனா பசங்க பெருசாயிட்டு என்ன சொல்லுவாங்க, நீ என்ன பண்ணாலும் எனக்கு எதுக்குமா, நான் கேட்டேனா உனக்கு ஏசி, நான் கேட்டேனா உனக்கு சொத்து, நீ எனக்கு 5 நிமிஷம் செலவு பண்ணக்கூடாதாமா, நீ என் கூட இருக்கக்கூடாதா, நான் உன் மடியில படுத்துக்கணும், நீ ஊட்டணும், நான் தாங்கணும் அப்படின்னு. ஏன்னா இது வந்து நம்ம நினைப்போம். ஏன்னா இது வந்து எல்லா வயசுலயுமே இருக்கும். இப்போ என்னோட பொண்ணு வந்து 20 வயசு ஆகுது. டிபெண்டா வளர்த்துட்டியே அப்படின்னு நினைச்சிட்டு இப்போ கேரளா போய் ஒரு 2 மாசம் 2.5 மாசம் இருந்தா. அங்க போயிட்டு கம்ப்ளீட்டா சொன்னா, நான் பாத்துக்கிட்டேன், நானே உடம்பு பாத்துக்கிட்டேன், என்ன சிக்காயிட்டா யார் பாத்துக்கிறது இல்லை, ஏன்னா நானும் உடம்பு சரியாம இருந்தேன், ஓடவும் முடியாது. நானே கவனிச்சுக்கிட்டேன், நானே போட்டேன், நானே சாப்பிட்டேன், நானே பாலே போய் வாங்கிட்டு வந்து காசி குடிச்சேன்னு. இங்க வந்து நானே நீ கொடு. இப்போ முந்தானே எடுத்தீங்க வச்சுக்கோ, நல்லாதான் தான். அம்மா ஃப்ரீயா இருக்கியா அப்படின்னா, என்ன விஷயம் சொல்லு, எனக்கு தோசை ஊட்டுறியா அப்படின்னா, சரி ஓகே ஊட்டுறேன். நான் ஏன் சொல்றேன்னா, என்னதான் இண்டிபெண்டா எக்ஸ்பெக்ட் பண்ணாலும் அந்த இது இருக்கு இல்லையா, அது வந்து 2 வயசா இருந்தாலும் 20 வயசா இருந்தாலும் அதுதான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. நம்மளுக்கு சொத்து சேர்க்கறது எல்லாமே சந்தோஷப்படுவாங்க, இல்லைன்னு சொல்லல, இல்லைன்னா வருத்தப்படுவாங்க, இல்லைன்னு. பட் இதெல்லாம் வந்து சப்ஜெக்ட் டு த ஃபேக்ட் தட் யூ ஆர் கிவிங் அஃபெக்ஷன் டு த சைல்ட். ஒத்துக்கிறீங்களா? அதாவது நீ நல்லா என்ன பாத்துக்கோ, அதுக்கு மேல நீ எவ்வளவு வேணா சம்பாரிச்சா ஐ எம் ஹாப்பி. ஆனா நீ சம்பாதிக்கணும்ன்றதால என்ன ரோட்ல விட்டுட்டு யாரோ வேலைக்காரங்க கிட்ட விட்டுட்டு நீ போறது எனக்கு செட் ஆகாதுன்னு எல்லா பசங்களுமே சொல்லுவாங்க. ஒத்துக்கிறீங்களா? அட்லீஸ்ட் 99%. சுத்துறோம் மாதாஜி. இல்ல எல்லாருமே சொல்லுவோம். எதிர்பார்ப்பும் மாதாஜி, உங்களுக்கு எல்லா பசங்களும் நமக்கு உரிமை இருக்குது, நம்ம கேட்டுக்கலாம் பேசிக் அப்படின்ட்டு. இது வந்து பேசிக் எதிர்பார்ப்பு. ஏன் நான் சொல்றேன்னா, இந்த எதிர்பார்ப்பு வந்து தப்பானது இல்லை, ஏன்னா இது வந்து தர்மப்படி. அதே மாதிரி கிருஷ்ணர் வந்து நம்ம நினைக்கணும்ன்றதும் தர்மப்படி பேசிக் எதிர்பார்ப்பு.
ஐயோ நான் வந்து என் ஃபேமிலி எஸ் பண்ணு. அது வந்து எப்படின்னா நான் வந்து என் ஆபீஸ் பாஸ கேட்கணும், சாரி நீயே எப்பமாவது ஒரு தடவை சொல்லுவோம் இல்லன்னு இல்ல. ஆனா அதுவே குறிக்கோளா வச்சுட்டு இதை விடுற மாதிரி நம்ம வந்து அதையே குறிக்கோளா வச்சுட்டு இத கிருஷ்ணரை விட்டோம்னா அதுவும் தப்புதான். ஏன்னா சனாதன தர்மா நம்மளுக்கு என்னமோ அது பார்க்கணும். இது ஏன் நான் இவ்வளவு டீட்டெயிலா சொல்றேன்னா இது தெரியாம இல்ல உங்க எல்லாருக்குமே. ஆனா யாராவது வந்து கேட்டாங்க வச்சுக்கோங்களேன், என்ன நம்ம ஃபேமிலியை கவனிக்க வேணுமா, பக்தின்னு போனோம்னா அவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும். இப்போ ஒரு குழந்தை இருந்து சனாதன தர்மா நம்ம எப்படி அவங்களுக்கு நல்லா ப்ரொவைட் பண்ணணும்னு சொல்லிட்டு விட்டுட்டு இப்போ அந்த மாதிரிதான் ஆயிட்டு இருக்க நிலைமை. விட்டுட்டு நம்ம சட்டை பண்ணலாம். எப்பமாவது ஒரு நாள் இந்த குழந்தை கேட்கும் 20 வயசுல, நான் கேட்டேனா, நான் உன்னை கேட்டேனா, நான் பண்ணேன் நீ ஏன் பண்ற, நான் உன்னை கேட்டுதான் நீ பண்றியா அப்படின்னு கேட்கும். அதே மாதிரி நாளைக்கு கிருஷ்ணர் கிட்ட வந்து கிருஷ்ணா நீ எனக்கு பண்ணுனா நீ யாரு எனக்கு தெரியாதே, வை ஷுட் ஐ டூ அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றதுல, கிருஷ்ணர் அப்படி சொல்ல மாட்டாரு. ஐயா நீ கூப்பிட்டியான்னு வந்துருவாங்க. ஆனா இந்த காலத்து பசங்க சொல்றது நியாயம் தானே அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி கிருஷ்ணர் கிட்ட நம்ம வந்து சட்டையே பண்ணாம நம்ம கேட்டோம்னா ஒரு லிஸ்ட், அவரும் வந்து வரலன்னா அதுவும் நியாயம்தான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் உனக்கு எப்பவுமே பண்ணதில்ல, நீ எனக்கு பண்ணணும்னு எதிர்பார்க்கவே கூடாது அப்படின்ற பாவம் வந்து நம்மளுக்கு இருக்கணும்னு நான் சொல்ல வரல. ஆனா நான் உனக்கு பண்றேன், நீ பண்ணாலும் பண்ணலனாலும் நான் பண்றேன் அப்படின்ற தாய் மாவனம் எல்லாருக்குமே கொண்டு வரணும். இதுக்கு நான் வந்து வாத்சல்ய ரசாவை நான் ப்ரொமோட் பண்றேன்னு நான் சொல்லல. பட் ரசா என்னவா இருந்தாலும் நம்ம மோட்டிவ் வந்து எதுவுமே வேணும் அப்படின்ற மோட்டிவ் இல்லாம இன்னோசென்ட் மோட்டிவா இருக்கணும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அடுத்தது ஹரே கிருஷ்ணா. पुनरपि ताराइले आगमना एकभागदिकितियरि सत्फला नयना पुनरपीकधरकैले आगमना ஏக பாரதேகி கரி பைல நைனா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு திரும்பி வரும்போது அவரை ஒரே ஒரு முறை பார்த்து எனது கண்களை பக்குவப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே யார் கிருஷ்ணா. சொல்றாரு? அவர் பிரதாப் ருத்ரா சொல்றாரு. நான் ஒரே ஒரு தடவை, ஏன்னா அவர் சொன்னாரு ஏன் அவர் அனுப்பிச்சு வச்சுங்க ஹோல்ட் பண்றது என்னன்னா, அதெல்லாம் முடியாதுப்பா என் கையில இல்ல கண்ட்ரோல், அவர் போறாருன்னா போறாரு. அப்போ ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, அவர் வந்து ஒரே ஒரு தடவை பார்த்துட்டு என் கண்ணை வந்து பெர்ஃபெக்ட் பண்ணிக்கிறேன், அட்லீஸ்ட் அந்த ரைட்டாவது எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். அதுதான் விஷயம். भट्टाचारिकायतेयो आशिबे अल्प काले राहिते तांत्रे कथाने चाहिए विराले. भट्टाचार्य काले देखो आशिबे अल्बे काले रागिते तांग्रे ஏகஸ்தானா சாகியே வீராலே. மொழிபெயர்ப்பு. படிங்க மாதாஜி. சர்வபாம பட்டாச்சாரியா பரிசுத்த பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மிக விரைவில் திரும்பி வருவார். அவருக்காக ஒரு நல்ல இடம், தனிமையான மற்றும் அமைதியான இடம் தயாராக இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர் சொன்னாரு இந்த மாதிரி, அவர் திரும்ப வந்தாரு இல்லையா, அவர் ரிப்ளை பண்றாரு, டோன்ட் வரி அவர் வருவாரு, அவருக்கு ஒரு நல்ல இடத்த வந்து கொஞ்சம் பாத்துக்கோ பண்ற மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரியா? ठाकुरेरा निकटारा हाईबे निर्जने ये माता निर्णया कारी देह एक स्थाने. ठाकुरे निकट आर हाईबे निर्जने ஏமந்த நிர்ணய கரி தேக்க ஏகஸ்தானே. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் இருப்பிடம் தனிமையானதாகும், ஜெகநாதரின் கோயிலுக்கு அருகிலும் இருக்க வேண்டும். இந்த கோரிக்கையினை யோசித்து பார்த்து அவருக்கு ஒரு நல்ல இடத்தினை வழங்குவீராக. தனியாவும் ஹரே கிருஷ்ணா, தனியாவும் இருக்கணும், கோயில் பக்கத்துலயே இருக்கணும், எனக்கு இது ஒண்டி அரேஞ்ச் பண்ணு அப்படின்னு ராஜா கிட்ட கேட்கிறாரு. ஒரு பெரிய டிமாண்ட் இல்ல, பட் அந்த 2 ரிக்வெஸ்ட் தான் பண்றாரு. நம்மளே நினைக்கிறோம்ல ஸ்கூல் பக்கத்துல இருக்கணும், அந்த மாதிரி சொல்றாரு. அடுத்தது போங்க, அடுத்தது படிங்க, நீங்க நான் கேட்கிறேன். ஹரே கிருஷ்ணா. राजा कहे ऐसे कौशी मिश्र रे भवन ताहूरे निगड़ है பரம நிர்ஜன. மன்னர் பதிலளித்தார், காசி மிஸ்ரரின் இல்லம் உங்களுடைய தேவைக்கு ஏற்றபடி உள்ளது. அது கோயிலுக்கு அருகிலும் மிகவும் தன்மையாகவும் அமைதியாகவும் உள்ளது. காசி மிஸ்ரா வந்து எக்ஸாக்ட்லா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்க அதாவது கிங்கு கேக்குறாரு, காசி மிஸ்ரா அப்படின்னு ஒருத்தர் இருக்காருல்ல, அவர் வீடு வந்து உனக்கு தேவைப்படும், அந்த மாதிரி தான் வேணும், ஏன்னா அதுதான் கோயில் பக்கத்துலயே இருக்கு, தனியாவும் இருக்கும், காமாவும் இருக்கும், குவைட்டாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏடகாஹி ராஜா ரேயே உத்கந்தித ஹானா பட்டாச்சாரிய காசி மிஸ்ரே காஹில ஆஷிஷே.
உத்தகண்டிதஹஜ பட்டாச்சாரிய காசி மிஸ்ரே சுகீலே ஆசியா. இவ்வாறு கூறிய பின்னர் மகாபிரபுவின் வருகைக்காக மன்னர் மிகுந்த ஏக்கத்துடன் காத்திருந்தார். சர்வபாமா பட்டாச்சாரியார் காசி மிஸ்ராவின் இல்லத்திற்கு சென்று மன்னரின் விருப்பத்தினை தெரிவித்தார். ஹரே கிருஷ்ணா. சர்வபாமா பட்டாச்சாரியா அப்புறம் வந்து காசி மிஸ்ரா வீட்டுக்கு போயிட்டு கிருஷ்ணர் என்ன சொன்னாரு, கிருஷ்ணர் இல்ல பிரதாப் ருத்ரா என்ன சொன்னாரு அப்படின்னு அவரோட ஆசையை அவர் பேசிக்கலி கம்யூனிகேட் பண்றாரு. இதுதான் விஷயம். பெருசு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஒன் கொஞ்சம் பெருசு. ரொம்ப பெருசா இருந்தா நம்ம ஹோல்ட் பண்ணிட்டு நாளைக்கு இல்ல ரெண்டு பக்கம் மாதாஜி. 2 பக்கம். ஓகே, அப்போ நம்ம ஸ்டாப் பண்ணலாம் மல்லிகா மாதாஜி, என்ன ஹோஸ்ட் ஆக்டிங் இல்ல. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ பேசிக்கலி என்னன்னா, இப்ப பாருங்க காஷி மிஸ்ரா கரெக்ட் டைம்ல தான் நிறுத்திருக்கோம். காஷி மிஸ்ரா என்ன சொல்றாருன்றது நாளைக்கு பார்க்க போறோம். கரெக்ட் டைம்னு எதுக்கு சொல்றேன்னா, இது வரைக்கும் வந்து என்ன நாங்க காஷி மிஸ்ரா வீடுன்னு ஸ்பாட் பண்ணிட்டாரு. ஆனா அந்த மிஸ்ரா வீடு எவ்வளவு கிரேட் அப்படின்றத நம்ம இதுக்கு அடுத்தது பார்க்க போறோம். சரிங்களா? சோ இதோட நம்ம நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம். அவர் என்ன சொல்றாரு, இவர் கிளம்பி போய் காஷி மிஸ்ராவோட வீடை வந்து புக் பண்ண போறாரு. என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். வாஞ்சகல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபியைவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபுபாத் விஜய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ராம